பிளான் சொல்லுங்க சார். வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. எக்ஸ்டீரியர்ல எந்த பிளான் வைக்கலாம்னு உங்களுக்கே தெரியும். ஆனா இன்டீரியர்ல இதோ சொல்றேன். ஃபர்ஸ்ட் அரேகா ஃபார்ம்ஸ். டிராபிக்கல் வைப்பு கேரண்டியா கிடைக்கும். பிக் ஸ்பேஸை கூட ஃபில் பண்ணா இதான் பெஸ்ட். ஜீரோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் வேணுமா? ஸ்னேக் பிளான்ட் இருக்கு. மாடர்ன் அண்ட் ஏஸ்தெட்டிக் லுக்கு பக்காவான சாய்ஸ். நெக்ஸ்ட் ஸ்பைடர் பிளான்ட். ஹேங்கிங் பாஸ்கெட்ல சூப்பர் லுக்கு கூட, பெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஃப்ளோரல் டச் வேணுமா? பீஸ் லில்லி இருக்கு. நோ சன்லைட்டா ஜிஜி பிளான்ட் இருக்கு. அடுத்து யாரு? போத்தோஸ். 90% வீட்ல இந்த செடி கண்டிப்பா இருக்கும். ரொம்ப ஃபெமிலியரும் கூட. அதுதாங்க மணி பிளான்ட். உங்க வீட்லயும் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க.